ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் உருளைக்கிழங்கு வறுவல் நல்ல சுவையாக எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 400 கிராம் உருளைக்கிழங்கை எடுத்து நன்றாக தோலை சீவி சிறு சிறு துண்டுகளாக வெட்டி தண்ணியில் போட்டு வச்சு கொள்ளணும். அடுத்து உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான மசாலா பொருட்கள்: கொஞ்சம் 4-5 பல் பூண்டை இடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையான அளவு பொடி உப்பு, கொஞ்சம் காயத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் ரம்ப இலை, 1 கத்து கருவேப்பிலை, சிறிதளவு மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூனு மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூனு மல்லித்தூள், 1/4 ஸ்பூனு நல்ல மிளகுத்தூள், 1/4 ஸ்பூனு பெருஞ்சீரகத்தூள், 1/4 ஸ்பூனு சீரகத்தூள். உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய உருளைக்கிழங்கில் உள்ள தண்ணீரை எல்லாம் வடித்து எடுத்துக்கொள்ளணும். பிறகு ஒரு அடிக்கனமான கடாயை அடுப்பில் வைத்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் இந்த உருளைக்கிழங்குகளை தட்டி வறுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல நிறம் மாறி வரும் வரை வறுத்து எடுக்கணும். சுமார் 5-6 நிமிடங்கள் நன்றாக வதக்கி கொள்ளணும். மூடி வைத்து மிதமான தீயில் வேக வைக்க வேண்டும். இடையிடையே நன்றாக கிண்டி கொடுக்க வேண்டும். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆனது சின்னவங்கள் முதல் பெரியவங்கள் வரை நல்ல விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல சுவையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். என்ன, உருளைக்கிழங்கு கலர் சேஞ்ச் ஆகிட்டு இனி இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். அதே கடாயில் சிறிதளவு எண்ணெய் இருக்குது. இன்னும் ஒரு 1/2 ஸ்பூன் கூட எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை ரம்பையில் போட்டு தாளிக்கும். தட்டி வைத்துள்ள பூண்டை போட்டு வதக்கவும். இந்த பூண்டு கண்டிப்பாக சேர்க்கணுங்க. நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். அடுத்து 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளும் 1 சிட்டிகை பெருங்காயத்தூளும் சேர்க்கணும். அடுத்து வறுத்து வைத்துள்ள உருளைக்கிழங்கை சேர்க்கும். அடுத்து தேவையான அளவு உப்பை சேர்க்கும். உப்பு பார்த்து சேர்க்கணும், குறைச்சி தான் தேவைப்படும். அடுத்தபடியாக நம்ம எடுத்து வைத்துள்ள எல்லா மசாலாக்களையும் சேர்த்து ஒரு 2 நிமிடம் பிரட்டி எடுக்கவும். கைவிடாமல் கிளறி கொடுக்கவும். கடைசியாக கொத்தமல்லி தழைகளை தூவி இறக்கவும். இப்போது சுவையான கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு வறுவல் தயார். நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.